Good morning, students. நம்ம இப்போ பார்க்க போகிறது definition of business economics. Business economic is defined as the use of economic analysis to make business decisions involving the best use of organizations' scarce resources. ஒரு பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ்னால் என்ன அப்படின்னா அந்த பிஸ்னஸுக்கு எவ்வளவு இருக்கக்கூடிய சோர்சஸ்ங்கிறோம் இல்லையா, அதை எவ்வளோ யூஸ் பண்ணி நம்மளுடைய பிஸ்னஸுடைய டெசிஷன்ஸை ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளவு சிறப்பான முறையில் அதை உபயோகப்படுத்துகிறோங்கிறத படிக்கிறது தான் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ். இப்போ நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் நம்ம பார்த்தோம்னா அதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் ஒன்று மைக்ரோ எக்கனாமிக்ஸ், நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ். மைக்ரோ எக்கனாமிக்ஸுங்கிறது ஒரு சின்ன இண்டிவிஜுவல், டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் ஆர்கனைசேஷன் ஒரு எக்கனாமிக் சிஸ்டத்தில் இருக்குது. அந்த எக்கனாமிக் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தையோ தனிப்பட்ட ஒரு மனுஷருடைய பிஹேவியர் எப்படி பார்க்குறோம் அதான் மைக்ரோ எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறோம். இதில் எப்படி அவங்க அவங்களுடைய ஸ்கேர்ஸ் ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணி பிஸ்னஸ் ப்ராஃபிட்டை அட்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் மைக்ரோ எக்கனாமிக்ஸ். அப்போ இதில் என்னெல்லாம் படிப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ப்ரைஸிங், ஹவு த ப்ராடக்ட் இஸ் பீன் ப்ரைஸ்டு, எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இஸ் கன்சியூமர் பிஹேவியர். கன்சியூமருங்கிறவர் யார், அதை நுகர்வோர்னு சொல்லுவோம் இல்லையா, யார் அந்த பொருளை வாங்குகிறாங்களோ அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபேக்டர் ப்ரைஸிங், உற்பத்திக்கான ஒவ்வொரு பொருள் உபயோகப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் அதனுடைய விலை எப்படி நிர்ணயம் செய்கிறோம். எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் ஆஃப் அ செக்ஷன் ஆஃப் பீப்புள், ஒரு குறிப்பிட்ட பகுதியுடைய மனிதருடைய எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், பொருளாதார நிலைமைகள் எப்படி இருக்குது. பிஹேவியர் ஆஃப் ஃபார்ம்ஸ், இண்டிவிஜுவலாக ஒரு நிறுவனங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது. லொக்கேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரி எப்படி லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் மைக்ரோ எக்கனாமிக்ஸுங்கிற டாபிக் கீழே பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது மேக்ரோ எக்கனாமிக்ஸ். மேக்ரோ எக்கனாமிக்ஸுங்கிறது ஓவரால் எக்கனாமிக் ஃபினாமினல் ஸ்டடி. அந்த பொருளாதாரங்கிறத ஒரு பெரிய குரூப்பாக எடுத்து குட்டி குட்டி இண்டிவிஜுவல் பார்ட்டாக எடுக்காமல் வி ஸ்டடி த பிஹேவியர் ஆஃப் த லார்ஜ் எக்கனாமிக் அக்ரிகேட், ஓவரால் லெவல்ஸ் ஆஃப் அவுட்புட், ஓவரால் லெவல்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட், டோட்டல் கன்சம்ஷன்ஸ், டோட்டல் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட், இம்போர்ட்ஸ் அண்ட் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இதோட அக்ரிகேட்டை ஒரு பர்டிகுலர் டைமுக்கு எடுக்கிறோம். தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன மாடியூலாக எடுக்காமல் ஒரு ஆஸ் அ ஹோல் ஒரு பெரிய குரூப்பாக எடுத்து அதனுடைய நடவடிக்கைகளை பற்றி படிக்கிறதுங்கிறது தான் நம்ம மேக்ரோ எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறோம். இதன் கீழே என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, நேஷ்னல் இன்கம் அண்ட் நேஷ்னல் அவுட்புட், ஜென்ரல் ப்ரைஸ் லெவல்ஸ், பொருளுடைய விலை, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் அண்ட் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட், எக்ஸ்டர்னல் வேல்யூ ஆஃப் கரன்சி, overall level of savings and investment, and level of employment and rate of economic growth.